எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கிரேவிக்கு 3 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அதையும் நல்லா நச்சாச்சு. அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்சதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது காஞ்சதுக்கப்புறம் 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு இலை போட்டு அதெல்லாம் நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கி ஒரு டிரான்ஸ்பரண்ட், அந்த வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வரலாம் வதக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்த பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. 2 மினிட்ஸ் கழித்து நான் பார்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். அது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க அது கொஞ்சம் அந்த வெங்காயத்துக்கூட சேர்ந்து நல்லா வதங்கி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அதெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போது இது கொஞ்சம் நேரம் வதங்க டைம் கொடுக்கணும். ஒரு 1 மினிட் டைம் கொடுத்தோன்னே இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. முன்னாடி விட இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்க்கணும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறோம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக இப்போதைக்கு ஃபுல் கிரேவிக்கு இல்லை, தக்காளிக்காக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அது நல்லா ஒரு 2 to 3 மினிட்ஸ் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு 2 to 3 மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகும். அது வரலாம் வெயிட் பண்ணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் சிக்கன் வாஷ் பண்ணும்போதே கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நாங்கள் இப்போ ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கோம். அதை ஃபஸ்ட்டு நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மசாலா எதுவுமே சேர்க்கக்கூடாது, அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு சிக்கன் எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளிகளை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் ஃபஸ்ட்டு. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் தக்காளி கூட இந்த சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம இதை ரொம்ப கண்டினியூவாக பண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. மசாலாவும் எதுவும் சேர்க்காமல் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடணும். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நான் திறந்து பார்க்கும்போது பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. ஆக்சுவலி இது சிக்கன்லேருந்தே அந்த தண்ணி தான், நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி தண்ணி விட்டதுக்கப்புறம் மசாலா சேர்த்து தான் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது குழம்பு மிளகாத்தூள் சொல்லுவாங்க, அதை நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இது ரொம்ப காரமாகவும் இருக்காது, அதே டைமில் ரொம்ப மைல்டாகவும் இருக்காது, மீடியம் காரமாக தான் இருக்கும். இப்போ அந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டேன், அது மிஸ் ஆகிடுச்சு. கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நான் அதுக்கப்புறமா ஒரு 2 டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் உப்பு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு இல்லைன்றதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் நான் கிண்டி விட்டு மூடி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்துச்சுன்றதுனால சீக்கிரமாகவே சிக்கன் வெந்துடும். இந்த தண்ணி மட்டும் லைட்டாக அந்த இப்போ இதில் இந்த தண்ணி மட்டும் லைட்டாக வற்றி வந்தால் போதும், நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்ஸில் வரணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணோம். இப்போ பாருங்கள், ஒரு 3 மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணுறேன். முன்னாடி இருந்ததை விட நல்லா கொதித்து எப்படி சொல்கிறதுனா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்ஸில் வந்திருக்கு இல்லையா. இந்த டைமில் இதுக்கப்புறம் நான் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு இன்னுமே கிரேவியாக வேணும். அதனால் நான் இன்னமும் கிரேவி எடுக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணும்போது சுற்றி பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. ஸோ நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மெத்தடில் நீங்களும் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.